ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மேனகா லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி வாங்க நம்ம மட்டன் தம் பிரியாணி எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க மட்டன் தம் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். அரிசி 1/4 கிலோன்னா மட்டனும் 1/4 கிலோ மாதிரி எடுத்துக்கோங்க. அதை நல்லா சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு 2-3 தடவை அலசிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். 1/4 கப்பு தயிர், பெரிய சைஸ் வெங்காயம் 1 நீட்டு வாக்கில் வெட்டியிருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி 1, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி இலை கொஞ்சம், புதினா இலை கொஞ்சம், ஒரு துண்டு கருவேப்பட்டை, 2 கிராம்பு, 2 அன்னாசி பூ, 3 ஏலக்காய், பிரிஞ்சி இலை 2, மஞ்சத்தூள் கொஞ்சம், தனியாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மிளகாத்தூள். இப்போ வாங்க நம்ம முதல்ல இந்த ரைஸை குக் பண்ணிக்குவோம். ஸ்டவ்வில் பாத்திரம் ஒன்று வச்சு அதில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் ரைஸ் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு பிரியாணி இலை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, அது கூடவே இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்குவோம். நான் 1 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கிறேன். இந்த ரைஸ் ஒரு 75% மாதிரி குக் ஆனால் போதும், ஃபுல்லாக குக் ஆகிடக்கூடாது. ரைஸ் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 75% மாதிரி வெந்துருச்சு. இதை அப்படியே இப்போ வடிகட்டி எடுத்துக்குவோம். இந்த தண்ணியும் கீழே ஊற்றிடாதீங்க. இந்த தண்ணியை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம். ஸ்டவ்வில் குக்கர் ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, கருவேப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இது கூட கருவேப்பிலை, புதினா இலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், இது கூடவே வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயம் டக்குன்னு வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா வதங்கி வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகணும். தக்காளி நல்லா வதங்கி வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ இதில் நம்ம மட்டனை சேர்த்துக்குவோம். இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா ரைஸ்க்கு நம்ம தனியாக உப்பு சேர்த்துட்டோம். இந்த மட்டனுக்கு மட்டும் இப்போ நான் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா அடுத்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்குவோம். மட்டன் நல்லா 5 to 10 மினிட்ஸ் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. தனியா 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன். மசாலா பொருள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம தயிரை சேர்த்துக்குவோம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். ஸோ திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் இதை கொஞ்சம் குக் பண்ணிக்குவோம். மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டு 5 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதாக சேர்த்துக்குங்க.
பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னு சொன்னால் மட்டன் வேகிறதுக்கு லேட் ஆகும். இதை அப்படியே மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்குவோம். 2 விசில் வச்சதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம 75% குக் பண்ணி வச்சுருக்க ரைஸை இதில் கலந்துக்குவோம். ரைஸை சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். ரைஸ் சேர்த்து 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திருப்பி ஸ்டவ்வில் ரொட்டி தகரவனை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் குக்கரை அது மேலே வச்சுட்டு கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை இதை சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மூடிடுவோம். இதுக்கு மேலே நம்ம ரைஸ் வேக வச்ச தண்ணி இருக்கும், அது சூடாக இருக்கிறதுனால அதை அதுக்கு மேலே வச்சு அதை மூடி போட்டு மூடிடுவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு தம் போட்டோம்னு சொன்னால் மட்டன் தம் பிரியாணி ரெடி ஆகிரும். இப்போ நம்ம தம் போட்டு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரத்தில் இருந்து கிளறுவோம். இது பார்த்திங்கன்னா ரைஸ் உதிரி உதிரியாக தான் இருக்குது. இப்போ இது அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். டேஸ்டியான மட்டன் தம் பிரியாணி ரெடி ஆகிருச்சு. இதுக்கு சைட் டிஷ்க்கு நீங்கள் ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.